ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ப்ரொஃபஷனல் கம்ப்ரஸர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதோட டன்னேஜ் பார்த்தீங்கன்னா 5.8 டன். இது மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா ZB48K QE TFD 523 மாடல் நம்பரு. இதில் போட்டிருக்கேன் பாருங்கள் பாக்ஸ்லேயே. கோப்லாண்ட் கம்பெனி அது, சரிங்களா? கிளைமேட் டெக்னாலஜியோடைய கோப்லாண்ட் கம்பெனி அது. இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்துருவோம். பாருங்கள், அது லேபிள்லேயே போட்டிருக்க பாருங்கள் அந்த மாடல் நம்பரு. செக் பண்ணிக்கோங்க. ஒரு 5.8 டன்னேஜ் இது. ப்ரொஃபஷனல் கூல் பண்ணுற கம்ப்ரஸர் இது. மில்க் கூல் பண்ணுற கம்ப்ரஸர் இது. இதனுடைய அவுட்டோரு பார்த்துக்குங்க. அவுட்டோர் ஓப்பன் பண்ணுறோம். ஓகே, அவுட்டோர் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தான் உள்ளே இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஏன்னா ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு டிஸ்சார்ஜ் லைனை நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி நாங்கள் முந்தின நாள் செக் பண்ணிவிட்டு சப்ளைலாம் டிஸ்கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் அது ஸ்ட்ரைட்டாக நாங்கள் லைனை கேஸ் க்ளோஸ் பண்ணுறோம். டிஸ்சார்ஜ் லைனை க்ளோஸ் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. செகண்ட் செக்ஷன் லைனை க்ளோஸ் பண்ணுறோம். செக்ஷன் லைனை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பேனர் போட்டு ரிமூவ் பண்ணணும். இதை அடுத்தது பேஸ் போல்டு, 4 பேஸ் போல்டு இருக்கும். அந்த 4 பேஸ் போல்டை ரிமூவ் பண்ணிடணும். இப்போ முன்னாடி வால்வில் ஒரு ஸ்க்ரூ ஸ்பேனர் போட்டு பிடிச்சிக்கிட்டு மேலே ஒரு ரிஞ்ச் போட்டு கழட்டணும். இந்த பாருங்கள், லைட்டாக லீக் வந்துடுச்சிங்களா? அதை அப்படியே விட்டுட்டு, இது டிஸ்சார்ஜ் லைனு. அடுத்தது செக்ஷனு. அதுவும் ஒரு அட்ஜஸ்டபிள் ஸ்பேனரை வால்வில் ஃப்ரண்ட்டில் முன்னாடி பிடிச்சிக்கிட்டு, இந்த பாருங்க அது பிடிச்சிருக்க பாருங்க, அது மாதிரி பிடிச்சிக்கிட்டு பின்னாடி நம்ம இது ரிஞ்ச் ஸ்பேனரை போட்டு கழட்டணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக கழட்டுங்க. ஏன்னா அது முன்னாடி ஸ்பேனர் போடாமல் நீங்கள் கழட்டினீங்கன்னா அந்த காப்பர் பைப் கிராக் ஆகிடும். கிராக் ஆகிடுச்சுன்னா லீக் அங்கேருந்து வர ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் அதாரஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். சரிங்களா? முன்னாடி வால்வில் ஒரு இது பண்ணிவிட்டு பின்னாடி ரிஞ்சு போடணும். ரிஞ்சு போட்டு லூஸ் பண்ணியாச்சு. இப்போது இதுதான் பேனல் போர்டு. டிஜி இபி மோடு மாற்றுறது. இது ட்ரைவு. இது 2 ஃபேஸ் வந்தாலும் ரன் ஆகும். இது 3 ஃபேஸில் திடீர்னு ஒரு ஃபேஸ் கட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் இது ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் பண்ணிக்கும். 2 ஃபேஸில் ரன் பண்ணினே இருக்கும். இது டோட்டல் பேனல் போர்டு. இது சென்சாரு, கண்ட்ரோலரு எல்லாம் வைக்கிறது இடம் இது. இப்போ அந்த கம்ப்ரஸருடைய பேஸ் போல்டு போடுறதுக்கு நாங்கள் புஷ் போடுறோம். ரப்பர் புஷ் போட்டு மெட்டல் புஷ் போடுறோம். போட்டு நாங்கள் இப்போ ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. உள்ள பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஸ் போல்ட்டை போட்டுடுறோம். 4 பேஸ் போல்ட்டை. பேஸ் போல்ட்டை போட்டு ஃபஸ்ட்டு செக்ஷன் லைனை கொடுக்குறோம். டெஃப்லான், நல்லா டெஃப்லான் சுற்றிட்டு செக்ஷன் லைனை கொடுக்குறோம். செக்ஷனை கொடுத்துட்டு ரிஞ்சு போட்டு டைட் பண்ணிடுறோம். ஃபுல்லாக ரிஞ்சு போட்டு ஃபுல் டைட் வச்சிடுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் லைனு. அதுவும் பார்த்தீங்கன்னா டெஃப்லான் சுற்றிட்டு அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கனெக்டர் பாக்ஸு RYB. சரிங்களா? இது 3 ஃபேஸில் போகிற கம்ப்ரஸர். இது R ஃபேஸ், Y ஃபேஸ், B ஃபேஸ். மேலே R, சென்டராக Y, கீழே B ஃபேஸ். ரிமூவ் பண்ணிவிட்டு நீட்டாக நல்லா லெக் அடிச்சு நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். அதை லூஸ் கான்டாக்ட் இருக்கவே கூடாது. அதை பார்த்துக்குங்க. லூஸ் கான்டாக்ட் இருந்ததுன்னா கம்ப்ரஸர் அவுட் ஆகிடும். யாருக்குறோம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கம்ப்ரஸரே பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 to 70,000 வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுதான் எர்த்து ரொம்ப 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 முக்கியம் இந்த கம்ப்ரஸருக்கு. சிங்கிள் ஃபேஸ் மாதிரிலாம் இல்லை, இது 3 ஃபேஸ். இது லீக்கேஜ் கரெக்ட் இருந்தாலும் எர்த்து ஆட்டோமேட்டிக்காக பாடி ஆகிடும். அதனால் எர்த்து பக்காவாக கொடுத்துக்கணும். எர்த்து கொடுக்குறப்ப மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுங்க. எர்த்து லூஸ் கான்டாக்ட் இருக்கக்கூடாது. எர்த்து ரொம்ப டைட்டாக இருக்கணும். ஏன்னா எர்த்து இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் 3 ஃபேஸை பொறுத்த வரைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேக்கம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு 1 hour வேக்கம் ஆகணும். உள்ளே இருக்கிற அந்த மாய்ச்சர்லாம் வெளியே போகிறதுக்காக. செக்ஷன்லேருந்து இப்போ வேக்கம் ஆகுது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேக்கம் போட்டாச்சு. 1 hour ஆகிடுது. இப்போ வந்து வேக்கம் பம்பை ரிலீவ் பண்ணியாச்சு. மேலோட்டமாக வந்து லீக் இருக்குதா செக் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு லீக் இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். பக்கா லீக் எதுவுமே இல்லை. இப்போ கேஸ் ரிலீஸ் பண்ணுறோம். உள்ளேருந்து நம்ம அரெஸ்ட் பண்ணி வச்ச கேஸ் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு செக்ஷன் கேஸ் ரிலீஸ் பண்ணுறோம். ஓகே, செக்ஷன் கேஸ் வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. பக்கா அதில் வந்து லீக்கே இல்லை. இப்போ பார்த்துக்குங்க. அடுத்து வந்து டிஸ்சார்ஜ் லைன் வந்து கேஸ் ரிலீஸ் பண்ணுறோம். ரிலீஸ் பண்ணி அதில் இருக்கிற கேஸை வச்சு நம்ம வந்து லீக் பார்க்குறோம். சரிங்களா? பார்த்துக்குங்க. ஒரு லீக் கூட இல்லை. சோப் ஆயில் இல்லை ஷாம்பு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா எங்கேயாவது லீக் இருந்ததுன்னா கிளியராக தெரியும். ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்தது நம்ம வந்து ஐலிங்கில் பாருங்கள் 150 கிட்ட இருக்குது ப்ரெஷர் லெவலு. இப்போ ரன் பண்ணியாச்சு. ஓகே, சூப்பராக போகுது. பார்த்தீங்களா? 60 PSI இருக்குது. இப்போது இது வந்து போதுமானது. சரிங்களா? 60 to 80 இருக்கலாம். இப்போ 60 PSI இருக்குது. நம்ம வந்து தேவைன்னா கையில் நமக்கு வந்து கேஸ் வச்சுருக்கோம். இது வந்து R22 கேஸு. இப்போ அந்த கேஸ் வந்து நம்ம வந்து தேவைன்னா நம்ம வந்து டாப்அப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ 60 PSIக்கு மேலே தான் இருக்குது. பார்த்துக்குங்க. பர்ஃபெக்டாக போய்ட்டுருக்குது. காற்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக வருது. வெளியில் ஹீட்டாக வரணும். கம்ப்ரஸர் ரன் ஆகுதுன்னா காற்று வந்து ரொம்ப ஹீட்டாக வெளியே வரணும். அப்போ தான் வந்து கண்டென்சேஷன் ஆகுதுன்னு தெரியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது டெம்பரேச்சர் குறையுதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கு பேனல் போர்டான வந்துடணும். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்து குறையுது. 5லேருந்து 4 வந்துடுச்சு. பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ வெரி மச். 1 2 3 4